guys, welcome back to my channel. போன வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல் அப்பார்ட்மெண்ட்டை நான் காமிச்சிருப்பேன். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்னா உள்ளே இருக்க என்ன அப்படியே ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சூப்பர் மார்க்கெட் இருக்குது, க்ளப் ஹவுஸ் இருக்குது, ஜிம் இருக்குது, ஸ்டடி லைப்ரரி வரைக்கும் இருக்குது. ஸோ நல்ல ஃபெசிலிட்டிஸ் அம்யூனிட்டிஸும் இருக்குது. ஏதாவது ஒன்று பிரச்சனைனா செக்யூரிட்டி எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே எல்லோரும் கைண்டாக பொலைட்டாக எல்லோரும் பேசுவாங்க. இவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்னு யாருமே இல்லை. இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கைண்டாக பொலைட்டாக எல்லோரும் இருப்பாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூலில் பார்த்திங்கன்னா பெரியவங்களும் குளிக்கலாம், பிள்ளைங்களும் குளிக்கலாம். ஸோ சூப்பர் மார்க்கெட் எல்லாமும் போகலாம். அப்புறம் க்ளப் ஹவுஸ் ஏதாச்சும் ஒன்று ஈவெண்ட் இருந்துச்சுன்னா க்ளப் ஹவுஸ் போகலாம். ஸோ ஈவெண்ட் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஸோ பார்ட்டி ஏதாச்சும் ஸ்டார்டிங்கில் தான் வச்சாங்க. இன்னும் க்ளப் ஹவுஸில் எதுவும் வைக்கலை. ஜிம்மில் பார்த்திங்கன்னா எல்லோரும் போகலாம். ஸோ ஜிம்மை நீட் அண்ட் க்ளீன். ஆனால் கோவிட் சுச்சுவேஷனில் ஏசி மட்டும் ஆன் பண்ணக்கூடாது, அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ ஆனால் இப்போ க்ளப் ஹவுஸுன்னு போனீங்கன்னா சோஷியல் மெயின்டைன் டிஸ்டன்சிங்கில் இருக்கணும். மற்றபடி நான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸ்டார்டிங்னால வீடியோ கொஞ்சம் சீக் ஆகிட்டு இருந்துச்சு. இனிமேல் சீக் ஆகாது. ஸோ சீக் ஆகாமல் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் பார்க்குற வரைக்கும் பாய் அண்ட் தேங்க்யூ ஸோ மச். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பேரை பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.